கைஸ் அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹேங்கிங் பிரிட்ஜ் போக போகிறோம் இங்கேருந்து வாக்கிங்லேயே போயிடலாம் நம்ம டிடிடிசி ஹோட்டல்லேருந்து மேபி ஒரு 5-10 மினிட்ஸ் வாக் அவ்வளோதான். 20 rupees என்ட்ரன்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அங்கேருந்து நம்ம ஃபால்ஸ் வியூ பார்த்துக்கின்னு முடிஞ்சால் போட்டிங் போவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் உள்ளே இருக்கோம் கைஸ். ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு இருக்கோம். இப்படி போனால் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஹேங்கிங் பிரிட்ஜ் வரும்னு நினைக்கிறேன். ஓய் மீனெல்லாம் இருக்குப்பா. ஃபுல்லாகவே மசாஜ் போட்டிங் ஆளுங்க தான் இருக்காங்க. இங்கேருந்து வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது. தொங்கும் பாலம் ஹேங்கிங் பிரிட்ஜ். ஓகே, இங்கே என்ட்ரன்ஸ் கேட்டுட்டு எவ்வளோ அப்படின்ட்டு பார்க்கலாம். பரிசில் மற்றும் மசாஜ் தொடர்பான புகார்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் ரிகார்டிங். ஓகே, இந்த போட்டிங்கில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாக்கா மேபி இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என் பின்னாடியே போட்டிங் ஆள் வந்துனே இருக்கார். அவரு தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இங்கேருந்து பாருங்கள் வியூ. லெட்டம் கம் சூப்பராக இருக்குது பார்த்துங்க. ஓகே, இந்த ஹேங்கிங் பிரிட்ஜுக்கான என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 20 rupees. கேமராக்கெல்லாம் எதுவும் சார்ஜ் பண்ணல, பட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மங்கீஸ் பாருங்கள், செம்மையாக விளையாடிட்டு இருக்கு. போட்டிங் போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது, பட் ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இவர் என்ன பண்ணுக்கிறாருப்பா இங்கே? எகிரி குதிக்க போகிறாரா என்னான்னு தெரியலையே. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஒருத்தர் உக்காந்துன்னு இருக்காரு. இங்கேருந்து பாருங்கள் வியூ. வாவ், இதுதாங்க சூப்பரான வியூ. உங்களுக்கு அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்குது தண்ணி அப்படின்ட்டு. எப்பா இங்கே எக்கச்சக்க மங்கீஸ் இருக்குது. வாவ், இங்கே எல்லோரும் குளிச்சுட்டு இருக்காங்க இந்த பக்கம் ஃபுல்லாக. அண்ட் இது அங்கே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக கொட்டிகிட்டு இருக்குது ஃபால்ஸ். செம்ம ஹெவியான ஃபால்ஸ். இவங்க என்ன பண்ணுக்கா, ஃபிஷ்ஷிங்கா இல்லை எகிரி குதிக்க போகிறாங்களான்னு தெரில. ஏதோ சம்பவம் பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம ஹேங்கிங் பிரிட்ஜ் மேலே இருக்கோம் கைஸ். மெயினான தண்ணி பார்த்திங்கன்னா அந்த பக்கத்துலேருந்து வருது, வந்து இந்த பக்கம் கொட்டுது. ஸோ அதனால தான் இந்த பக்கம் ஃபோர்ஸ் இருக்குது, மூவிங் வாட்டரும் இருக்குது. பட் இந்த பக்கம் பாருங்கள் அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக ஒரே இடத்துல ஆல்மோஸ்ட் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த வியூ அல்டிமேட், சீரியஸ்லி. கொஞ்சமான வெயில், சூப்பர். Yeah, thanks to this hanging bridge. Until we meet you next time. Bye bye falls. Come, we'll go. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ். பட் அங்கேருந்து பார்க்குற வியூ தான் நம்ம கொடுக்குற அந்த 20 rupees என்ட்ரன்ஸ். லைட்டாக வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதுக்காகவே ரிட்டர்ன் போகலாம் அப்படின்ட்டு யோசிச்சுன்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. போட்டிங்க்கு வந்து கேட்பாங்க. அஸ் சூன் அஸ் நம்ம ஒன்ஸ் ஒகேனக்கல் ரீச் பண்ணிட்டோம்னாலே 1500 போட்டிங் சார்ஜ் ப்ளஸ் இவங்களுக்கு 500 rupees கேட்குறாங்க. 500 or 1000 rupees வீக்கெண்டில். அந்த ஃபிஷ்ஷு ஸ்மெல் வருது.
இது ஒரு சின்ன ஏரியா தான், பட் மெயின் அட்ராக்ஷன் இஸ் தட் ஃபால்ஸ்லாம். அந்த மெயின் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஃபால்ஸ் தான். சுற்றி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைங்க, மசாஜ் ஆயில் வச்சுக்கிட்டு மசாஜ் பண்ணுறியான்னு கேட்பாங்க. உங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கான சார்ஜ் எனக்கு தெரியல சீரியஸாக. இந்த சின்ன சின்ன பொருள் எது தேவை இருக்கோ எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். சோப்பு, ஷாம்பு, அப்புறம் குக் பண்ணோன்னா உதயம், வனஸ்பதி. இப்போ பாருங்கள் எத்தனை படகு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு 1500 கொஞ்சம் அதிகம் தான். 1500 ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி நம்ம தரணும். 500 to 1000 rupees. மேக்ஸிமம் 1000 rupees எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க வீக்கெண்டாக இருந்தாக்கா. அதர் டேஸ் அட்லீஸ்ட் 500 rupees. Look at that bro. பாட்டி பார்த்தியா, முறுக்கெல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. நாங்கள் பாட்டி இப்போ தான் சாப்பிட்டு வந்தாங்க, ஈவினிங் வரேன். கருவாடு பூனிக்கு வாங்கிட்டு போகிறேன். சென்சார் கட். ஓகே, இது மசாஜ்க்கான பிளேஸு. சென்சார் கட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஒன்றும் பிரச்சனை ஸோ அன்கம்ஃபர்டபுள். இங்கே சாஞ்சிக்கலாமா? அப்படி சார், இப்படி திரும்பி வைப்பா சாஞ்சிக்கலாம். Show how it is rotating, dude. First time. தண்ணி அதிகமாக இருக்கும், இதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக வந்துடுது. ஆமாம், அப்போ இதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக வரும்போது 10 போட்டிங் அலோடு பண்ண மாட்டாங்க. போட்டிங் கிட்டிங் கிளிக்கெட்டிங் எதுவுமே அலோடு பண்ண மாட்டாங்க. ஓகே, ஏன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் தண்ணி அதிகமாக கிடைக்கும், குறைவே கிடையாது. இப்போ உங்களுக்கு நார்மலாகி எல்லா பிளேஸ் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லா பிளேஸ் காட்டி போட்டு மனசு நீங்களே கொடுங்க. கூட போகணுன்னு இருந்துருக்குன்னு நினைக்கிறேன். போட்டிங்கு நல்லா இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ சீனியர் நல்லா இருக்குது. ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டு டைரெக்டாக இந்த சீசன் தண்ணி அதிகமாக டேரக்ட் போட் போகாது. ஸோ இந்த போட்டிங்கான சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1500. எவ்வளோ ஹவர்னா பிக்சர் பண்ணிட்டாங்கண்ணா? எவ்வளோ ஹவர்? 1.5 hour இல்லையா? 1 hour, ஒரு மணி நேரம் போட் ரைடு. நம்ம கோட்டை கிட்டே கிடைக்கணும், அங்கே மீன் கேம் சாப்பிட்ணும். அது ஒரு 50 hour டைம். ஒரு 1.5 hour பண்ணி நம்ம கோட்டை கடை எடுக்கிறது தான் நமக்கு டைம். ஏன்னா போட்டிங் வந்து 1 hour தான். ஓகே, செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கீழே வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. லைட் ஓகே. No, that is the light will go off in 5 minutes. Sorry, some 2 minutes. But as long as that LED bulb is glowing, recording is on. There is no run this watch when it what did play next down phone. Then direct comedy direct fast food run. Okay. Direct comedy ஒரு 5 போட் அந்த போட் ஸ்பீட் வரணும். ஸ்பீட் வந்து நெக்ஸ்ட் டவுன் போகும். இந்த ஸ்டெப்பில் அது போட் அப்படியே நீங்கள் போட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா போட் எடுத்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் போட் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வந்தோம். ஸோ இங்கே ஒரு 5 minutes நம்ம ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எதனா வேணும்னா யூ கேன் டேக் த ஃபோட்டோஸ். மேபி இப்படி போனாக்கா நமக்காக போட்மேன் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம லொக்கேஷன் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. வாவ், செம்மையாக இருக்குது. இந்த வாட்டர் ஃப்ளோ இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியாக இருக்குது.
இந்த சத்தத்தை கேளுங்க, தண்ணியோட சத்தத்தை. கைஸ், நம்ம சினி ஃபால்ஸ் வியூ செக் பண்ணியாச்சு. நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்திருக்கோம். நம்ம போட்மேன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி ஒரு 10 மினிட்ஸே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம போட்டிங்கை கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ டூ வாட்ச் திஸ் வீடியோ அன்டில் தென் கைஸ். நம்ம ஒன்ஸ் அந்த சினி ஃபால்ஸ் வரைக்கும் போட்டிங் வந்துட்டோம்னா அங்கேருந்து போட்டிங் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இறங்கி இந்த ஸ்டெப்ஸில் இறங்கி வரணும். இறங்கி வந்தோம் we can continue our boating from here guys. ஓகே, நான் நினச்சது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபோர்ஸான வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே கண்டினியூவாக போட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு யோசித்தோம். பட் ஓகே, சேஃபாக தான் பண்ணுறாங்க. இது ஒரு டைமும் இறங்கி ஏறி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஒன்ஸ் இந்த ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கிட்டிங்கனாக்கா அங்கேருந்து நம்ம போட்டிங் கண்டினியூ பண்ணலாம். வாவ், செம்மையாக என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க. வேண்டும் இந்த மாதிரி சாஞ்சிக்கலாம். யூ கேன் இந்த மாதிரி சாஞ்சிக்கலாம் இல்லைங்களா? யூ கேன் do like this. You can அப்படியே சாஞ்சிங் swirl. Okay, I'll tell him, don't worry. Even I'm not அந்த மாதிரி போலானா, பட் அந்த ரவுண்ட் வேணாம். ஃபோட்டோ எல்லாம் ரெடி பண்ணி தராங்க நம்மளுக்கு இந்த போட்டிங்லேயே. இந்த வியூ பாருங்கள், செம்மையாக தண்ணி கொட்டிகிட்டு இருக்குது. நீங்கள் மறக்காமல் லைஃப் ஜாக்கெட் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் என் பாடிக்கு செட் ஆகலை, அதனால் கழட்டி வச்சுட்டோம். பார்டர் கட்டியா? ஆமாம்மா, இது இந்த சைடு கர்நாடகா, இந்த சைடு தமிழ்நாடு. லாஸ்ட் எண்டு அது கர்நாடகா மணல்மேடு ஐலாண்ட் இருக்கு. இந்த ஐலாண்ட் வந்து எண்டூரில் போயிட்டு நம்ம நம்ம ஐலாண்டில் மணல்மேடு இருக்கு. இங்கே 10 நிமிஷம் இறங்கி விட்டு நீ போட்டோ கட்டி இருக்கோம் கூட 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பொறுமையாக. இப்போ நம்ம மணல் மேடு கிட்ட போயிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம், கர்நாடகா பார்டர் உள்ள 2 தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் 2 போய் அப்படியே தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் வரைக்கும் போயிட்டு காவேரி வாட்டர் நீர் சென்ட்ரல் போயிட்டு இருக்கும். போயிட்டு மணல்மேடு கர்நாடகா பார்டர் மணல்மேடுக்கு போயிட்டு சொல்லு. ஓகே, அப்படி கர்நாடகா பார்டர் மணல்மேடு கிட்ட போயிட்டு இருக்கோம் நம்ம. வெதரும் இன்னைக்கு நல்லா இருக்கு, வெயில் ஒன்றும் அவ்வளோ இல்லை. இப்படி வெயில் பரவாயில்ல. இப்போ நீங்கள் வந்த டைம் பரவாயில்ல. நீங்கள் வெயில் அது அதிகமாக கிலோமீட்டருக்குன்னு பரவாயில்ல. அது வெயில் அடிச்சு நம்ம உட்கார முடியாது. கரெக்ட் கரெக்ட்.
இப்போ வெயில் கொஞ்சம் கம்மி, அதே ஒரு 10, 11, 12 மணிக்கு கொஞ்சம் வெயில் வரும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாக உட்காந்து பார்க்க முடியாது. நல்ல கலர் தமிழ்நாடு அந்த எல்லோ கலர் டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா போட்டிங் மேன். ஸோ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் போட்டுருக்காங்க. அந்த பக்கம் కర్ణాటక ఫుల్ இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் கர்நாடகா. நம்ம காவேரி வாட்டர் மேலே இருக்கும். ఇక తమిళనాడుదే ಎಲ್ಲ ప్లేస్ చూసిపోతాడా తమిళనాడు. అక్కడ అన్ని పోయి చూసిపోయి రిటర్న్ ఇస్తారు బోటు. అక్కడ నీకు ఫోటో కట్టి తీసుకోవడం 5 నిమిషాలు వెయిట్ చేస్తారు. అక్కడ పోయి ఫోటో కట్టి తీసుకొని వినరు. வந்தோன்னா இந்த ஐலாண்ட் ஒன்ஸ் ரீச் ஆகிட்டோன்னா நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக இந்த ஐலாண்டில் அலோவ் பண்ணுறாங்க. லுக் அட் திஸ் வியூ கைஸ். Okay, this is what they call it as Manal Thitta, I guess. Okay, enough. கொஞ்சம் பிக்செல்லாம் எடுத்துன்னு போகலாம். மணல்மேடு சென்ட்ரல் தீவு ஐலாண்டு. இப்போ வந்து இது கர்நாடகா பார்டர், இது தமிழ்நாடு பார்டர் லாஸ்ட். ஓகே, இப்போ கர்நாடகா பார்டர்லேருந்து வரணும்னா அப்போ அந்த சைடு மாதேசி மலையிலேருந்து அந்த சைடு வரது. அப்படி இனாவூர்னா மைசூர். ஓகே, இந்த 2 தண்ணி கூடுதல் சங்கமம். ஓகே, கூடுதல் டேரக்டாக மேட்டு போயிட்டு லாஸ்ட்ல மணல்மேடு ஐலாண்டு கர்நாடகா பார்டர். மணல்மேடு ஒகேனக்கல் சாப்பிட்ற தண்ணி இதுதான். நீங்கள் எத்தனை வருஷமாக போட்டிங் பண்ணிட்டு? ஒரு 10-12 வயசுல எங்கள் போட்டிங் இதே தொழில் தான் எனக்கு. ஒரு 40-45 சர்வீஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். 45 வருஷமா. ஓ, 45. சின்ன வயசுல 10-12 வயசுல இருந்து. ஓகே, 60 வயசு 45 இயர்ஸாக போட்டிங் பண்ணிட்டு போட்டிங். நல்ல வயசுலேருந்து ஓட்டுறோம் நம்ம. ஓகே ஓகே ஓகே. நமக்கு ஃபிஷ் அவ்வளோ பிடிக்காது, பட் ஸ்டில் நம்ம ட்ரை பண்ணலாம். பிரசர் நல்லா எடுத்துருமா? நல்ல மேடம் நான் சூடாக கொஞ்சம் எடுத்துருவோம். 100 ரூபாவா இது? நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சொல்லுங்கண்ணா. நிறைய வாங்குறோம். 100 ரூபாய் பீஸ், 100 ரூபாய்க்கு இருக்குது. நம்ம ஃபிஷ் வந்துடுச்சு 4 1 2 3 4 பீசஸ் 100 rupees. இங்கேருந்து ஒரு 10-15 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடும். ஸோ என்ஜாய் பண்ணினே சாப்பிட்லாம். இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காகச்சு அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் இஸ் ஓகே. ஸ்பைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, காரமாக. ஷோ திஸ் டு இட்ஸ் டீப் ஃப்ரைட் அண்ட் இட்ஸ் வெரி ஹாட். தண்ணி வந்து அப்படியே ஒரு ஷார்ப்பாக இருக்குது. தண்ணி கொட்டும் போது சூப்பராக இருக்கும்ல. அப்படியே கொடுத்துட்டு அவங்ககிட்ட கூட அப்படியே கூட அப்படியே நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா 4 மீன் நம்மளால் சாப்பிட முடியல. ஸோ நீங்களும் இருந்தால் சாப்பிடுங்க. அப்படியே கொடுக்கட்டுமா இல்லை பேப்பரில் கொடுக்கட்டுமா? அதிக தண்ணி இங்கே வரும்போது மேலேருந்து இந்த ஹோல்குள்ளே வரும். இது நேச்சுரலாக உருவாக ஒரு ஹோல். இந்த ஹோலில் வந்து ஜெகன்மோகினி படம். ஓகே, தெலுங்கு படம். ஓகே, இது எல்லாமே இங்கே தான் எடுத்துருக்காங்க. நேச்சுரலாக இருக்கிற ஒரு ஹோல் இது. செம்மையாக இருக்குது. உள்ளே ஜனங்கள்லாம் போகிறாங்களா இங்கே? அப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் குறைஞ்சினா இது உள்ளே உட்காந்து போட்டோ எடுக்கலாம். அந்த அளவுக்கு போட்டு கீழே நிற்கும். ஓகே, இப்போ ஸ்டெப்பில் இறங்கி உட்காந்து போட்டோ எடுக்கலாம். நம்ம போட்டிங் முடிஞ்சிச்சுன்னா அங்கேருந்து இறங்கி அப்படியே நடந்து இப்படி வரணும். இப்படி நடந்து வந்தாக்கா திரும்பி நம்ம போட்மேன் இங்கே நம்மளை பிக் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தூக்கின்னு தான் வருவாங்க அவங்க போட்டை. பின்னாடி பாருங்கள் ஒருத்தர் வந்துட்டு இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட அவரை மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லாருமே தூக்கின்னு வந்து போட்டை இங்கேருந்து திரும்பி கூட்டின்னு போய் நம்மளை அங்கே விட்டுருவாங்க என்ட்ரன்ஸ் கிட்ட.
வந்துட்டார் நம்ம போட்மேன். உண்மையான ஒகேனக்கல் வெயில் இதுதான். டைம் பார்த்திங்கன்னா இப்போ 11:30 ஆச்சு. நம்ம போட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் திரும்ப போயின்னு இருக்கோம். வெயில் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. பெஸ்ட்டு டைம் ஃபார் போட்டிங் பார்த்திங்கன்னா வித்தின் 10 o'clock நீங்கள் எல்லாமே முடிச்சிடணும். 12:30 மணியா? ஓகே. லுக் அட் த ஸ்விங். வர்த்தியான ஒரு விஷயம் இந்த படகு. இது பேர் படகு தான். இது பேர் பரிசல். பரிசல் பரிசல் இது பேர். சில பேர் புரியுதில்ல. போட்டிங் சொன்னாலும் புரியுது. ஆமாம், போட்டிங். இங்கிலீஷ்காரன் பரிசல் சொன்னால் புரியுது. போட்டிங். இது பேர் வந்து பரிசல். பரிசல் தமிழில். ஏறி வந்துட்டு இந்த பக்கம். நான் ராமர்ண்ணா, பை. ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். செம்ம அட்மாஸ்பியரோட இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னாக்கா. இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம ஆல் 3 times ஃபுட் மேனேஜ் பண்ணோம். ஓரளவுக்கு ஹைஜீன், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ரெஸ்டாரண்ட். கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொவைடட். கவர்மெண்ட்டுன்றதுனாலே நம்மளுக்கு நல்ல சேஃப் அண்ட் செக்யூர். சப்போஸ் உங்களுக்கு அங்கே இஷ்டம் இல்லைனா ஃபிஷ் உங்களோட ஃபேவரட்டாக இருந்தால் லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் எக்கச்சக்க கடைங்க இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்லேயும் செம்ம ஹாப்பனிங்காக இருக்குது. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். நம்ம பைக் பார்த்திங்கன்னா அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். பாய். ஓகே கைஸ், இதுக்கப்புறம் நம்ம ரோடு இப்படி தான் இருக்கும். ஹோப்ஃபுல்லி நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளீஸ் டோன்ட் ஃபர்கெட் டு லீவ் அ கமெண்ட் அண்ட் do subscribe to our channel guys. நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலில் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸான ட்ரிப்ஸ் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கோம். ஸோ till then, yeah, it's bye bye from Kishore guys. Hello.